வெளியே போய் என்ன எட்டி பார்க்குற? ஆ, வெளியே ஓட்டுறதுக்கா? சேட்டை. இங்கே இருங்க, வெளியே எங்கேயும் ஓடிடாதீங்க. வீட்டுக்குள்ளே வாங்க இல்லைண்ணா. ஒரு வேலை பார்க்க முடியுதா? என் கூடவே தான் சமையல் பண்ணும்போது நின்றுச்சு இந்த மாதிரி. இங்கே பாருங்க, இடையில காணோம். சேரில் உட்காந்துருந்துச்சு, இந்த மாதிரி கூடவே நின்றுட்டு இருந்துச்சு. இடையில பார்க்குறேன் காணோம், வெளியே ஓடிடுச்சு. என்னடி தங்கம்? ம், இப்போவே அடுப்படியில் மேலே ஏறி பழகிட்ட. ம், ஏண்டி? அடுப்படி வளம் வருது பாருங்க, எப்படி வளம் வருது. உங்களுக்கு மட்டும் பொரிச்சு தரேன் என்னடா. ம், இப்படி உலா வருது பாருங்க கிச்சனில். பாட்டில் தட்டி விட்டு. ம், ஏடி ஸ்டவ் சுட போகுது. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. எங்கடா போகிற சொல்ல கொத்தி? ம், அப்படி உலா வர. அங்கே என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஆ, ஆ, ஆ. ம், இறங்க கீழே, இறங்க. ம், அப்படிதான். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா, அதுதான் லஞ்சுக்கு.